திங்கள் அல்லவா, மதி கொஞ்சம் நாள் அல்லவா, இது கண்ணன் வரும் பொழுதல்லவா. என்ன கண்ணன் வருவான்னு பார்த்தா கரடி வருது. என்ன உணர டல்லா இருக்க? கார்த்திகை வந்தா காத்தலாம் குளிரும், மார்கழி வந்தா மரலாம் குளிரும், தை வந்தா தரலாம் குளிரும்னு என் பொண்டாட்டி சொட்டர் போர்வெல்லாம் கேக்குறாடா. அதான் காசுக்கு என்ன பண்றதுன்னு தெரியல. மார்கழிலாம் மனுஷனுக்கு தான்டா, இவ உலக்க தானே. யாரா உலக்க? நீ தாண்டி. காலையில